நமக்கு சட்டுன்னு இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே டக்குன்னு ஒரு சட்னி அரைக்கணும். ரொம்ப வெயில்ல நிக்க முடியல கிச்சனுக்குள்ள அப்படின்னா, இந்த சட்னி அரைச்சு வச்சுக்கோங்க. இப்ப தக்காளி ரேட்டும் கம்மியா இருக்கு. இதுக்கு ஒரு 5, 6லேருந்து தக்காளி எடுத்துக்கோங்க. 2 வரமிளகா, கொஞ்சமா மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூனு, ஒரு 10 பல்லு பூண்டு எல்லாம் போட்டு நல்லா விழுத அரைச்சு எடுத்துட்டு வந்துருங்க. இது மோஸ்ட்டாக நல்லெண்ணெயில செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு, கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு, நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளியை வந்து நல்லா போட்டுருங்க. இதுக்கு கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா அரைச்சி விழுத போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ வந்து தக்காளி சீசன்றதுனால நீங்கள் வந்து இதை பல்காக கூட அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வெயிலில் எனி டைம் நம்ம கிச்சனில் நின்றுட்டு சட்னி சாம்பார்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு போட வேண்டாம். ஏன்னா நம்ம சாதத்துக்கு பசஞ்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம இட்லி தோசைக்கு உப்பு அதிகமாக போட்டால் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. திறந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வரும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் போதும்னா இப்படியே இறக்கிக்கலாம். இல்லைன்னா இன்னும் நல்லா சுண்டி வந்து எடுத்து வச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் டேஸ்ட்டு பிடிக்கலன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை கடைசியாக 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு 1 வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு ஒரு கண்ணாடி பவுலில் இல்லைனா ஒரு நல்ல ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் நம்ம என்னென்ன தேவையோ எடுத்து வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.